நைட்டு தூங்கும்போது இருமல் விடாம வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றீங்களா? கவலைய விடுங்க. என்ன அப்படின்னா நைட்டு தூங்கறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கோங்க. சரிங்களா? அத ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்தி அத நல்லா கொதிக்க வச்சுருங்க. சரிங்களா? நல்லா கொதிக்க வச்சுட்டு, அ அது 1/2 டம்ளரா ஆகுற வரைக்கும் நல்லா சுண்ட வச்சுட்டு, அந்த 1/2 டம்ளர் தண்ணிய வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம டீ குடிக்கிற மாரி அந்த தண்ணிய கொஞ்சம் கொஞ்சமா குடிங்க. சரிங்களா? இத தொடர்ந்து ஒரு 3 to 4 டேஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த இருமல் சுத்தமாவே குறைஞ்சிரும். ஓகேங்களா? இத ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே பாய்ங்க.